பழைய காலத்தில் அந்த காலத்தில் எந்த நாட்டு மாடுமே மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது புதிய முறையாக வந்து பார்த்திங்கன்னா மாடுகளோட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மாடுகளுக்கு பெரும்பாலும் ஆனால் இதே வந்து மயில மாட்டுக்கு மயிலக்காலை இனம் சேர்த்துனா கூட அதோட நிலையில் சரியான முறையில் நம்ம வந்து ரேக்லா ரேஸ்க்கெலாம் பயன்படுத்தக்கூடிய காளைகள் பார்த்திங்கன்னா அதுக்கும் தொந்தரவு இல்லாமல் அதுவும் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் தான். மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு எடுக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயம் வந்து மாடுகளுக்கு கொம்பை எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் எடுக்கலாம். ஒரு 2 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கொம்பை வந்து அதோட குறைச்சிட்டோம்னா அதோட அழகு கிடாதுங்க. மாடு வந்து நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமாக தெரியும். ஏன்னா மாட்டோட கொம்பில் வந்து அந்த செலாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அவுட்ரு லேயர் மட்டும் இருக்கும். அதை வந்து அப்பப்போ நீட்டாக எடுத்து விட்டோம் அப்படின்னோம்னா மாடுகள் பார்க்குற கொம்புகள் வந்து நேர் கொம்பாக நல்லா தெளிவாக இருக்குங்க. எடுத்துகிட்டு வர்ணம் பூசலாமா அப்படின்னா பெயிண்ட்டு கண்டிப்பாக அடிக்கக்கூடாதுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரிய கதிர்கள் வந்து கொம்பின் மூலிமா அது வந்து கிரகிக்கிறத வந்து தடைபட்டுருங்க. மாடு உடம்பு சூடாகிறதுக்கு ஒரு வழிவகை பண்ணிடுங்க. வேறு என்னெல்லாம் வந்து மாட்டு கொம்புகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரச்சக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம், காவிக்கல் பூசலாமுங்க. இது எல்லாமே குளிர்ச்சி. விளக்கெண்ணெய் பூசுறதுனால என்ன பண்ணால் அதிகப்படியான சூரிய கதிர்களை அது கிரகிக்குங்க. காவிக்கல் பூசணும்னா கொம்புக்கு நல்லா குளிர்ச்சிங்க. மாடு வந்து நல்லா குளுமையாக குளிர்ந்துருக்குங்க. சில மாடுகள் வந்து கண் பொங்கிட்டே இருக்கும், கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாடுகளுக்கு வந்து கொம்பில் வந்து காவிக்கல் வந்து ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா பூசிட்டு வந்தோம்னா அது வந்து சரியாக போகுங்க. முதல் பாயிண்ட் வந்து மாடு நல்லா அழகு லட்சணமாக இருக்கிறதுக்கு. 2வது கொம்பை எடுத்துகிட்டு எண்ணெயும் காவிக்கல்லும் பூசினோம்னா மாடுகளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி, நல்ல சூரிய கதிர்களை அதிகமாக கிரகிச்சிக்குங்க. இதுதான் கொம்பினுடைய பயன். நாட்டு மாடுகள் வந்து கறக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குதுங்க. பாதி பேர் வந்து கால் அணைச்சி கறக்கிற வழிமுறை பின்பற்றுவாங்க, சில பேர் கால் கட்டாமல் பின்பற்றுவாங்க. அதே மாதிரி கலப்பின மாடுகள்லாம் வந்து கம்பி கீழே அடிச்சிருந்தால் கீழே கட்டி கறப்பாங்க. ஆனால் நாட்டு மாடுகள் வந்து ஒரு மரத்துலேயோ இல்லை ஒரு போஸ்ட்லேயோ கொஞ்சம் தூக்கி கட்டி தான் எல்லாருமே கறப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் கலப்பின மாடுகளுக்கு கன்று பெரும்பாலும் இருக்காதுங்க. ஒரு 10 நாளத்த கண்ணிலே அதை விற்பனை பண்ணிவிட்டு கைக்கிறவையாக தான் கறப்பாங்க. அதனால் வந்து கண்ணுக்குட்டி முன்னாடி கட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நாட்டு மாடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து கண் இல்லாமல் நாட்டு மாடுகள் பால் கறக்க முடியாது. கடைசி நாள் பால் விடுற வரைக்கும் கண் கண்டிப்பாக ஊட்டணுங்க. அப்போ என்னென்னா மாடு வந்து கண்ணை ஊட்ட விடுறோம், கண் வந்து மடி நல்லா சிறந்ததுக்கப்புறம் கண்ணை பிடிச்சி முன்னாடி ஒரு போஸ்ட்டில் கட்டிட்டோம்னா மாட்டினுடைய கயிறு வந்து கீழே கட்டியிருந்தோம்னா கண்ணை சுற்றிட்டு வந்துன்னா அதோட மூக்கணாங்கயத்தில் நாணல் படுங்க. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா கண்ணை கீழே கட்டிட்டு அதே போஸ்ட்டில் மாட்டை வந்து கொஞ்சம் தூக்கி கட்டிட்டோம்னா கண்ணுக்குட்டி கீழே சுற்றிட்டு வந்தால் கூட மாட்டுக்கு வந்து எந்த தாக்கும் படாது, மாடு வந்து பாலுக்கு வந்து கம்முன்னு நிற்குங்க. அதனால தான் அப்படி சொல்கிறது. கால் கட்டுற முறை கட்டாத முறைங்கிறது தலையீத்தில் அந்த மாடுகளுடைய குணவனத்தை பொறுத்து பழக்கிறது தானுங்க. சில பேர் வந்து கால் கட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து எந்த தொந்தரவு இல்லை அப்படின்ட்டு தலையீத்துலேயே அதை வந்து பழக்கப்படுத்துவாங்க. முதல்ல ஒரு 10 நாள் 15 நாள் காலை கட்டி பழக்கப்படுத்துவாங்க. சில பேர் வந்து கால் கட்டாமையே உடம்பு வந்து நல்லா நீவி விட்டுட்டு நல்லா வாரம் ஒரு முறை நல்லா கழுவி விட்டுட்டு தலையீத்தில் வந்து நல்லா அது கூச்சம் போகிற மாதிரி பண்ணிவிட்டு அழுங்காமல் வந்து கண்ணை ஒரு சைடு ஊட்ட விட்டுட்டு அப்படியே கால் அணைக்காமல் கறந்து பழக்குவாங்க. அப்புறம் கண்ணை பிடிச்சி முன்னாடி கட்டிட்டு அப்படியே கறந்து பழக்குவாங்க. அதுவே அதுக்கு ஒரு பழக்கமாக ஏற்பட்டுருங்க. இது வந்து ஒரு பழக்கம் தாங்க, அது எப்படி ஏற்படுத்துகிறோமோ அது. ஆனால் பழைய காலத்தில் அந்த காலத்தில் எந்த நாட்டு மாடுமே கால் கட்டாமல் கறக்கிறதே இல்லைங்க. கால் கட்டி தான் கறந்தாங்க. இன்றைக்கி வந்து கலப்பின மாடுகள் வந்து கால் கட்டாமல் கறக்கிறனால நாட்டு மாடுகளையும் அப்படி கட்டாமல் கறக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் சில மாடுகள் வந்து அப்படி பழக்கப்படுத்தப்பட்டதுனால அந்த மாதிரியான மாடுகள் 2மே விற்பனை ஆகுதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ மாடுகளுக்கு வந்து கயிறு முறை பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் வந்து கொம்பு கயிறு கட்டுவோம், மூக்கணாங்கயிறு வந்து போட்டிருப்போம். சில பேர் வந்து நூல் கயிறு போடுவாங்க, சில பேர் நைலான் கயிறு போடுவாங்க. நம்ம வியாபாரம் அப்படிங்கிறனால வண்டியில் பயணிக்கும் போது நூல் கயிறு வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்கிறனால நம்ம நைலான் கயிறு பயன்படுத்துகிறோம். நூல் கயிறு போட்டால் மாட்டுக்கு வந்து மூக்கில் வந்து நாணல் படாது, அழுந்தாது. ஆனால் வாரம் ஒரு முறை வந்து அந்த நூல் கயிற்றை வந்து திருப்பி விடணுங்க. ஒரே இடத்துல இருந்துன்னா அது வந்து லைட்டாக ஒரு வாசத்தை வந்து உருவாக்குங்க. அதனால் நூல் கயிறு போடுறவங்க கண்டிப்பாக சுற்றி விடணும். நைலான் கயிறு போட்டால் வேண்டியதில்லை, அது வந்து பகுதிக்கு ஏற்றவாறு அதை வந்து மாற்றி பண்ணுறாங்க. அப்புறம் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது புதிய முறையாக வந்து பார்த்திங்கன்னா திருகாணி தும்பு முதல்ல வந்து அந்த காலத்தில் வார் தும்புன்னு போட்டுட்ருப்பாங்க. விளக்கெண்ணெயில் வந்து ஊற வச்சு அந்த தும்புகளை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நைலான் தும்பு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ கால மாற்றத்தினால இப்போ வந்து என்னென்னா லாக்கெட் அப்படின்னு ஒன்று வந்திருக்குதுங்க. அது முதல்ல குதிரைகளுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க, இப்போ மாடுகளுக்கும் வந்து லாக்கெட் போடுறாங்க. லாக்கெட்னால் என்னென்னா ஒரு மெட்டல் வந்து திருகாணியும் மாட்டினுடைய மூக்கணாங்கயத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து லாக்கெட்டுங்க. நம்ம மாடுகளோட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாடுகளுக்கு பெரும்பாலும் லாக்கெட்டு தான் நம்ம போட்டிருப்போம். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கயிறு அந்து போகாது, தும்பாக இருந்தால் சீக்கிரம் மாற்றுற மாதிரி இருக்கும்.
இது இரும்புங்கிறதுனால எதுவும் அங்காதுங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கும், பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல நீட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி காலம் மாற்றத்தினால திருகாணிக்கோடு லாக்கெட்டை போட்டு நம்ம மாடுகளுக்கு கட்டுறோங்க. இப்போது மாடுகளுக்கு வந்து சினை பருவத்தில் இணை சேர்க்கிறதுக்கு வந்து காளைகள் சேர்க்கிறது சிறப்பாக இல்லை வந்து ஊசி போடலாமான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக காளைகள் நல்ல தரமான பால்வர்க்கமான காளைகளை நம்ம தேர்வு செய்து அந்த காளைகளை கொண்டு போய் நம்மளுடைய மாடுகளோ கிடாரிகளோ கொண்டு போய் இணை சேர்த்துனோம்னா நல்ல பால்வர்க்கமான ஒரு இனத்தை நம்ம வந்து காப்பாற்ற முடியுங்க. காளைக்கு இணை சேர்த்துறோங்க. இப்போ நம்ம மயில மாடு வச்சுருக்கிறோம், கொண்டு போய் மயில காளைக்கு சேர்த்துனா மயிலக்கண்ணு பிறக்கலாமுங்க. ஆனால் இதே வந்து மயில மாட்டுக்கு மயிலக்காளை இணை சேர்த்துனா கூட காரிக்கண்ணோ செவலக்கண்ணோ இந்த மாதிரி பிறக்குங்க. காரணம் என்னென்னா, அந்த மயில காளையோட அப்பா வந்து செவல காளையாக இருக்கலாம், அம்மா வந்து செவல மாடாக இருக்கலாம். அதனால் ஜீன் அடிப்படையில் கன்றுகள் மாறி பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்ம பகுதியிலேயே காராம்பசு மாட்டுக்கு காராம்பசு காளை இணை சேர்க்கப்பட்டு குறாக்கன்று பிறந்ததெல்லாம் இருக்குதுங்க. அதனால் அதோட ஜீனுடைய அடிப்படையில் மாறி பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் அதனுடைய தந்தை மாதிரி போடும், இல்லை ஏதாவது ஜீனுடைய டிஎன்ஏ சேஞ்சஸ் ஏதாவது ஜீனில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதோட தாத்தா அதோட பாட்டி அந்த மாதிரி அதோட அப்பா அம்மா வர்க்கத்தில் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து வீட்டு தேவைக்காக நாட்டு மாடு, வெளியில் ஊற்றுறதுக்காக எருமைகள் அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாடுகளோட இது வந்ததுக்கப்புறம் பாலினுடைய தேவை அதிகமாச்சு, வெண்ணெய் புரட்சின்னு அப்படின்னு ஒன்று உருவானதுனால எருமையோட எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சி இதாகிடுச்சிங்க. இப்போ மறுபடியும் வந்து எருமைகள் வந்து அதிக கறவை இருக்கிற எருமைகள் நிறைய பேர் வாங்கி வளர்த்துறாங்க. சுருட்டை எருமை, முர்ரா, ஜாஃபர்பாடி, பந்த்ராபுரி இந்த மாதிரியான நிறைய எருமைகளை வாங்கி வளர்த்துறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்து ஒரு ஐதீகத்தின் அடிப்படையில் நம்ம வீட்டில் ஒரு எருமை இருந்தால் ஒரு நல்லது, அதாவது நமக்கு வர்ற ஒரு நல்லது கெட்டதை வந்து நம்ம வீட்டில் ஒரு எருமை இருந்தால் தடுக்காட்டும் அப்படின்னு அந்த காலத்தில் வந்து ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கையினுடைய ஒரு தோட்டம் தாங்க. அதனால் நம்ம வீட்லேயும் ஒரு எருமை இருக்குங்க, நாட்டின எருமை. நம்ம ஊரில் வந்து தோடா அப்படின்னு சொல்லக்கூடியதான் தமிழ்நாட்டோட நாட்டு இன எருமைங்க. தோடா இன எருமைகள் வந்து அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மலைகளில் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் போனீங்கன்னா தோடா இன எருமைகளை பார்க்கலாமுங்க. அதாவது மலையில் இருக்கிற பைசன் வேறு, காட்டு எருமைகள் வேறு, தோடா இன எருமைகள்ங்கிறது வேறுங்க. சுத்த வெள்ளை நிறத்தில் இருக்குங்க. அதிலிருந்து அப்படியே நம்ம ஊர்களில் அப்படியே மருகி காலப்போக்கில் வருடங்கள் ஆக ஆக அப்படியே நம்ம ஊர்காட்டுகளில் நாட்டு எருமைகள் இனம் வந்து நல்ல குணவனத்தோட எருமைகள் வந்து அங்கங்கே 1-2 இருக்குதுங்க. நம்மகிட்டே நம்ம ஒரு நாட்டு எருமை வந்து 4 ஈத்த வச்சுருக்குறோங்க. நம்ம வீட்டில் ஒரு நாட்டு எருமை இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறது ஒரு ஐதீகத்தின் அடிப்படைங்க. அது வந்து யார் வேணாலும் எருமைகளை வாங்கி வளர்த்தலாம். கூலம் வீட்டில் வந்து மற்ற மாடுகளை கழிக்கிற தட்டு எதை போட்டாலும் எருமைகளை வந்து எதுவுமே கழிக்காமல் சாப்பிடுங்க. அதனால் வீட்டில் வந்து ஒரு வச்சுருந்தோம்னா கூலம் சாப்பிட்றதுக்கு எருமை கன்று இதெல்லாம் வாங்கி வளர்த்துவாங்க. யார் வேணாலும் வாங்கி வளர்த்தலாங்க. மாடுகள் வந்து இப்போது பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் வரைக்கும் கன்றுகளாக இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகரக்கயிறு போட்டிருப்போங்க. முகரக்கயிறு போட்டு வந்து கன்றுகளுக்கு வந்து நம்ம கன்றுகளில் வீடியோவில் பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு 10 மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம ஊர் வழக்கப்படி நம்ம ஒரு 11 மாதம் 12 மாதங்களான மாடுகளுக்கு மூக்கு கயிறு நம்ம வந்து போட்டுருவோங்க. எதுக்காகனா அது இழுத்து பிடிக்க முடியாதுங்க, மாடுகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதே கலப்பின மாடுகளாக இருந்ததுன்னா கூட இழுத்து பிடிக்க முடியும். ஆனால் வந்து எல்லா இதுக்குமே நம்ம பகுதிகளில் வண்டி வாகனங்களில் கொண்டு போகிறதுக்கு அந்த மாடுகளை வந்து நம்ம ஒரு குணமாக வச்சுருக்கிறதுக்கு மூக்குத்தண்டில் வந்து குத்துவாங்க, கோணூசியில் வந்து இது குத்துவாங்க. சில இடத்துல சூரி குத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் மூக்கயிறு போட்டுருவாங்க. மூக்கயிறு வந்து போடுறது நூல் கயிறும் போடலாம், நைலான் கயிறும் போடலாம், கதம்ப நார் கயிறும் போடலாமுங்க. அது அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்றவாறு போடுவாங்க. அதோட நிலையில் சரியான முறையில் வந்து மூக்கு குத்திட்டோம் அப்படின்னோம்னா, அந்த தண்டில் குத்திட்டோம்னா மாடுகளுக்கும் எந்த வலியும் இருக்காது, ரத்தம் ஒரு சொட்டு கூட வராதுங்க. அது காலம் முழுவதும் அதனுடைய மூக்கில் அந்த மூக்கணாங்கயிறு இருந்தாலும் அது பெரிய வலி உணர்ச்சியோ தொந்தரவோ இருக்காதுங்க. மூக்கணாங்கயிறுங்கிறது எல்லா நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வளையம் போடுவாங்க. மூக்குக்கு முன்னாடி போடுற மாதிரி வளையம் போட்டு பிடிப்பாங்க. அது மாட்டை நம்ம வந்து நம்மளோட பாதுகாப்பில் வச்சுக்கிறதுக்கு, மாடுகள் அவுத்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, இழுத்து பிடிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா பெரும்பாலும் எல்லா வீடுகள்லையும் மாடுகளை பராமரிக்கிறது பெண்கள் தான் பராமரிக்கிறாங்க. பெண்கள் நாட்டு மாடுகளையோ கலப்பின மாடுகளையோ பராமரிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பாதுகாப்புக்காக மாடுகள் வந்து அதுக்கும் எந்த விதமான உறுத்தலும் இல்லாமல் அதனுடைய தண்டில் அனுபவம் மிக்கவங்க குத்துனாங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் வராதுங்க, மாடுகளுக்கும் அந்த வலி உணர்ச்சி இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ரேக்லா ரேஸ்க்கெலாம் பயன்படுத்தக்கூடிய காளைகள் பார்த்திங்கன்னா முகநாயர் போட்டு ஒரு 100 மீட்டர் தூரத்தை வந்து ஒரு 18 வினாடிகள் 20 வினாடிகளில் கிடக்குதுங்க. அதுக்கு வலி இருந்துன்னா அது எப்படி அந்த வேகத்தில் அதனால் ஓட முடியும்? இதெல்லாம் வந்து
நம்ம அடிப்படையில் பாரம்பரியமாக அந்த காலத்திலேருந்து போடுற வழிமுறை தான் மூக்கணாங்கயிறு போடுதல். அது வந்து எல்லோரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய பாதுகாப்பு, பெண்கள் வீட்டில் பிடிக்கிறாங்க, அவங்களுடைய பாதுகாப்பு, மாடுகள் வந்து அதுக்கும் தொந்தரவு இல்லாமல் அதுவும் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் நாட்டு மாடுகள் வாங்கணும், விற்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம பண்ணையை அணுகலாம். நேரில் வந்து மாடுகளினுடைய குணாதிசயம், பல் இதெல்லாம் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போகலாம். அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ஏற்றி உங்கள் இடத்துக்கு பாதுகாப்பான முறையில் அனுப்பிச்சிடுவாங்க. வேறு நாட்டு மாடுகள் தொடர்பாக தான் முதலுதவி மருந்துகள் வேணாலும் நம்ம வீட்டுக்கு வந்தீங்கனாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா நண்பர்களுக்கும் ஒரே மாதிரியான அணுகுமுறையில் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் நம்ம வந்து மாடுகளை விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் உங்களுக்கு எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாம். நம்மளோட பண்ணை ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.